இப்போ வந்து நம்ம குழந்தைக்கு நெஞ்சில் இருக்கிற சளி நிறைய கட்டிக்கிறீங்களா, அதை எப்படி நம்ம வீட்டில் இருக்கிற வைத்தியத்திலே வச்சு எப்படி கரைக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். வெற்றியை எடுத்துக்கோங்க. வெற்றிலை பூண்டு பண்ணிடலாம். இந்த முன்னாடி பக்கம் கொஞ்சம் எண்ணெய், நல்லெண்ணெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம் போட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து வெற்றிலை மேலே தடவிக்கோங்க. லைட்டாக அப்படியே சூடு பண்ணுங்க. எண்ணெய் தடவின பக்கம் நல்லா அப்படியே சுற்றியும் சூடு பண்ணிகிட்டே இருக்கணும். கருகக்கூடாது. வெற்றிலை கருகாமல் வெற்றிலை நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் அப்படியே சூடு பண்ணணும். வெற்றிலை மனம் நல்லா தெரியும். சூடு நல்லா சூடான விட்டு ரொம்ப குழந்தைக்கு நம்ம நெஞ்சில் வைக்கிற அளவுக்கு ரொம்ப சூடாக இல்லாமல் கரெக்டாக வைக்கிற அளவுக்கு சூடானோடனே நம்ம குழந்தைக்கு வைக்க போகிறோம். நம்ம வச்சுட்டு கொஞ்சம் சூடாக இருந்தால் தான் சளி நல்லா சீக்கிரம் கரையும். அடுத்தது அதே மாதிரியே நல்லெண்ணெயும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விக்ஸு நம்ம கடையில் பார்த்துருக்கீங்களா, அந்த விக்ஸு வந்துட்டு நம்ம அப்படியே நெஞ்சில் தேய்க்கிறத விட இந்த மாதிரி வெத்தலையில் போட்டு தேய்ச்சோம்னா இன்னும் சீக்கிரம் நல்லா குழந்தைக்கு சளி கரைஞ்சிரும். கரைஞ்சி மலம் வெளியேறப்போ அதோடய வந்துடும். நல்லா ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதே மாதிரியே அப்படியே ஹீட் பண்ணணும். போட்டு சூடு பண்ணும்போது அந்த வாசம் வருது. நம்ம ஹாஸ்பிட்டல் போய் இங்கிலீஷ் ட்ரீட்மெண்ட் பண்ணுறத விட சைடு எஃபெக்ட் இல்லாமல் வீட்லேயே பண்ணுறது நல்லது. எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. நல்லா சூடு.